எல்லோருக்கும் வணக்கம். சுட்டெரிக்கும் வெயில் காலம் வந்துவிட்டது. இந்த வெயில் காலத்தில் நம்ம எல்லோரும் எடுத்துக்க வேண்டிய அவசியமான ஒரு விஷயத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ. ஸ்ப்ரவுட்டட் கோகோனட் ஆர் கோகோனட் ஆப்பிள்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த தேங்காய் பூவில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற ஊட்டச்சத்து இருக்குங்க. ஆமாம், இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் B1, B3, B5, B6, பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், அயன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ மினரல்ஸ் அண்ட் நியூட்ரிஷியன் இந்த தேங்காய் பூவில் இருக்குது. இது இந்த வெயில் காலத்தில் நம்மளை ஹைட்ரேட்டடாக இருக்க உதவுங்க. இது நம்ம இம்யூனிட்டியும் நல்லா பூஸ்ட் பண்ணும். அது தவிர கிட்னி ஸ்டோன்ஸ் போன்ற பிரச்சனையில் இருக்கவங்க இதை சாப்பிட்டு வந்தால் கிட்னி ஸ்டோனும் கரையும் அப்படின்னு சொல்கிறாங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இதை சாப்பிட்றம்போது அவங்களோட இன்சுலின் செக்ரீஷன் சீராகும். இது நம்ம உடம்புல நல்ல கொலஸ்ட்ராலை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. அதுவும் இல்லாமல் இதில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பிளாக் ஸ்பாட், ரிங்கிள்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் வராமல் இது பாதுகாக்குது. ஸோ இந்த சம்மரில் நம்ம எப்படி இளநீ, நொங்கு அதெல்லாம் எடுத்துக்க போகிறோமோ அதே மாதிரி இந்த தேங்காய் பூவையும் உங்கள் உணவு பட்டியலில் சேர்த்துங்க. இது உங்கள் உடம்புக்கு மிகவும் ஆரோக்கியமான ஒரு விஷயம். இதை தவிராமல் இந்த சம்மரில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. மேலும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.